டைம் வந்து 9:15 ஆகுது. எங்கள் வீட்டு விண்டோ வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ட்விலைட்டோட அந்த பிறையும் தெரியுது. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் வந்து இருட்ட ஆரம்பிக்குது. சன்செட் ஆன அந்த டிண்ட் ஆஃப் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிலா ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஜூம் பண்ணி பார்ப்போம் பக்கம். எவ்வளோ பிறை சூப்பராக தெரியுது. அந்த சர்க்கிள் கூட தெரியுது.